கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள் என்ற வேத வார்த்தையின்படி மனிதர்கள் அனைவரும் தேவனாகிய இயேசுவின் பிள்ளைகள். இதை தேவனை அறிந்து ருசித்தவர்கள் நன்கு உணர்வார்கள். அப்படி தேவனை அறிந்து ருசித்து நாங்களும் அவரின் பிள்ளைகள் தான் என்று தன் வாழ்வின் மூலம் வாழ்ந்து காட்டிய ஒருவரைத்தான் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். அவர்தான் ரிச்சர்ட் ஆலன். ரிச்சர்ட் ஆலன் பென்சில்வேனியாவில் உள்ள பிலடெல்பியா என்கிற இடத்தில் பிப்ரவரி 14 1760 ஒரு அடிமையாக பிறந்தார். ஆலனின் பெற்றோரும் அவர்களின் 4 குழந்தைகளும் டெலவர் என்ற விவசாயிக்கு அடிமைகளாக விற்கப்பட்டிருந்தனர். ஆலன் சிறு வயதிலே மிகவும் துடிதுடிப்பாகவும் உற்சாகமாகவும் காணப்பட்டார். எழுதவும் வாசிக்கவும் கற்றுக்கொண்டார் ஆலன். இதனால் வேதாகமத்தை படிக்கும் வாய்ப்பு ஆலனுக்கு கிடைத்தது. ஆலனின் எஜமானர் நல்ல மனிதராக இருந்ததினால் ஆலன் ஆலயம் செல்வதை தடை செய்யவில்லை. அந்த நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை. தேவனை ஆராதித்து தொழுது கொள்ள வாஞ்சையுடன் ரிச்சர்ட் ஆலனும் அவரது நண்பர் அப்சலம் ஜோன்ஸும் இவர்களுடன் ஆப்பிரிக்க இன மக்களுமாக இணைந்து அந்த ஆலயத்திற்குள் நுழைந்தனர். முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கும் வேளையில் திடீரென சிலர் அவர்களை முரட்டுத்தனமாய் பிடித்து வெளியே தள்ளினர். கருப்பின மக்கள் அவ்வாலயத்தில் ஜெபிக்க அனுமதி கிடையாது என்ற வார்த்தையால் மிகுந்த மனவேதனையுடன் அவர்கள் அங்கிருந்து சென்றனர். தேவனை முழு உள்ளத்தோடும் உண்மையோடும் தேடும் பொழுது தயவை தேவன் தருவது அதிக நிச்சயம் அல்லவா? அப்படிதான் தேவனை தேடிய ஆலனின் வாழ்வில் எஜமானன் மூலம் தயவை பாராட்டி மகிழ்ந்தார் தேவாதி தேவன். 1786 இயேசு கிறிஸ்துவை பற்றி பிறருக்கு அறிவிக்கவும் தன் வீட்டிலே கூட்டங்கள் நடத்தவும் ஆலனின் எஜமானன் தன் வீட்டை ஆலனுக்கு திறந்து கொடுத்தார். திறந்து கொடுத்தது மட்டுமின்றி ஆலனையும் அவர் குடும்பத்தாரையும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்தார். ஆலன் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்ட சாரா என்ற பெண்ணை மணந்து கொண்டார். AME தேவாலயமாக மாற கணவருக்கு மிகவும் ஒத்தாசையாக இருந்தார் சாரா. விடுதலை பெற்ற ஆலன் 1815 1830 வரை விடுதலையான கருப்பர்களின் தலைவராக செயல்பட்டார். ஆப்பிரிக்கா சபையை உருவாக்கினார் ஆலன். தன்னை போன்ற கருப்பின மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைக்க தன்னை ஒரு முழு நேர மிஷனரியாக அர்ப்பணித்தார். ஆப்பிரிக்க நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து அடிமைகளின் வாழ்வில் கிறிஸ்தியேசு தரும் விடுதலையான வாழ்வை குறித்து பிரசங்கித்தார். 1816 தான் உருவாக்கிய திருச்சபையின் முதல் பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடிமையாக பிறந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அடிமைகளின் வாழ்வில் கிறிஸ்து என்னும் ஒளி பிறக்க காரணமாயிருந்த ஆலன் அடிமைகளின் விடிவெள்ளி. ஆலன் மார்ச் 26 1831 ஸ்ப்ரூஸ் தெருவில் அவரது இல்லத்தில் மறுமைக்குள் பிரவேசித்தார். ஆலன் நிறுவிய தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். நீ பிரசங்கிக்கிறவர்களை நீயே செய்யவில்லை என்றால் நீ